வண்டி ஸ்டார்ட்டாவே ஆக மாட்டேங்குதுண்ணா. ஏன்டா நல்லா தானடா ஸ்டார்ட் ஆயிட்டு இருந்துச்சு, என்னாச்சு? அவரு 5 hours later. என்னடா பண்ண? ஏன்டா நல்லா தான்டா வண்டி ஸ்டார்ட் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா அதான் நான் யூடியூப்ல பார்த்தேனே, உப்பு தண்ணில வண்டி ஓடுதுண்ணே. அதான் 5 கிலோ உப்பு பாக்கெட் வாங்கிட்டு வந்து நல்லா கரைச்சி டேங்க் ஃபுல்லா ஊத்துனேன். ஆனா காலையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி பார்க்க ஸ்டார்ட்டாவே ஆக மாட்டேங்குதுண்ணே. உப்பு தண்ணி ஊத்துனியா? 1,80,000 ரூபாடா.